லலித்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருச்சுடா. இவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷன்லேருந்து வந்தோன்னா இப்படி ஒரு ஸ்பாட்டு கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் மேகமலை ஃபார் யூ. இப்படி ஒரு லொக்கேஷனுக்கு வந்திருக்கோன்னா எப்படி வந்திருக்கோன்னு தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க. எந்த கண்டிஷனில் இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, ஜீப்லாம் வாங்கினீங்கன்னா இப்படி தான் பார்க் பண்ணணும். நைஸ். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கோன்னு கேட்டா நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நான் உங்களுக்கு கேக்குறேங்க. ஓட்டுறது ஆடியன்ஸ் கேக்குறேன். ஆடியன்ஸ் கேக்குறேன். நான் இப்போ அங்க ரீச் பண்ணிட்டேன். நீ என்ன ரீச் பண்ணாம இருக்க? சரி போறேன். ஒரு ரோடு எங்க போகுதுன்னே போகாம, ரோடே இல்லங்க, அது ரோடே இல்லாம காட்டுக்குள்ள என்னடா இங்க இருந்தா அவனை காணோம். தூரம் போய் திருப்பிட்டு ரெண்டு பேர் இருக்காரு. அப்படி இந்த ரோடுக்குள்ள இதுக்குள்ள ஒரு வண்டி போயிருக்கு. யானை கிட்டேயா கிடக்குங்க. ஏன் இந்த மாதிரி தான் காட்டுக்குள்ள பயணிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த ஃபீல் அப்படியே இருக்கு. டைரக்டர் என்ன இங்க இருக்கீங்களா? ஏறுங்க. என்ன ஆச்சுனாங்க ஆஃப் ரோடு ஓடல ஒரு தைரியம் எடுத்துட்டு வந்து ஒரு குழிக்குள்ள உட தெரியுங்க. நல்ல வேலை இங்க ஆள் இருந்தாலும் தப்பிச்சேன். இன்னும் இல்ல, கீழே ஒரு 1 கிலோமீட்டர் போகலாம். 1 கிலோமீட்டர் இல்லைங்க, அது கீழே பாரு, அது பல்ல எத்தனை கிலோமீட்டர்னே தெரியல. முருகனை வேண்டிக்கிட்டு திரும்ப பயணம் தொடருவோம். ஆமா, நம்ம கூட 2 பேரும் வந்தாங்க. எங்க அவங்க வீடியோ எடுக்கிறேன்ட்டு அப்படிதான் நல்லா உள்ளமா. அந்த பாட்டு இல்லடா, வழி நடுவே காட்டு, அது பாட்டு கரெக்டா இருக்கு. டிராக்டர் வச்சு தான் ரோடு நம்ம நல்லா செய்யும். விண்டோ இறக்கிட்டு விண்டோ ஏற்றிட்டு உட்காந்துக்க வேண்டியதான். அதாவது எவ்வளோ பொறுப்பாக இருக்கலாம் அப்படின்னா இவனை பார்த்து கற்றுக்கணும். தெரியுறானா? அப்படிதான்.
அதுதான் ஷூ போட்டு வாங்கடா. கண்ணாடியை போட்டாங்க. ஏய் முதல்ல போட்டலடா. போட்ன பிறகு அடிக்குது அடி. டோரை போட்டல ஒழுங்கா. அது மட்டும் நான் அடிக்க இருக்கு அதுவா? எது? டோர். காத்துல ஆடிக்கிட்டு இருக்கு. காத்துல ஆடிக்கிட்டு இருக்குது. ஓடு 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 ஓடு. லலித் பின்னாடி திரும்பி பாத்து சிரி. பின்னாடி திரும்பி பாத்து சிரிடா. ஸ்பாட் சரியான ஸ்பாட். பரவாயில்ல இருண்டு போகுது. இன்னமும் நம்ம சுடுகாடு பக்கத்தில் டாப் அடிக்காத மாதிரி தான். தி ஆர்டிஸ்ட் ஃபைனலி இருட்டிருச்சு, கீழே வந்தாச்சு. எப்படி செட்டில் ஆயிட்டாங்க? தூங்கி போய் வந்துருக்கீங்களா? தூங்கிட்டியா நல்லா? நின்றுச்சு. அது கலவுறதுக்குள்ள ஐயோ. ட்ரிப் எப்படி இருந்துச்சு சொல்லு. ஜாலியாக இருந்துச்சு. குறுக்கு வழி தான் கொண்டு சும்மா போடாது போடா. லலித் வண்டி ஆஃப் பண்றா. ஓகே கைஸ், எங்கள் மேகமலை ட்ரிப் வந்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் வண்டியும் அசம்பிள் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். டாட்டா. இன்னொரு ஏதாவது மொக்கையாக கேவலமான ஒரு விலாகில் சந்திக்கிறோம். டாட்டா.